திருப்பதியாளர் அன்னதான குழுவினருக்காகவும் அதில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்காகவும் இந்த பலியை ஒப்புக்கொடுக்கிறோம். இந்த புனித நிகழ்வுகளை மனதோடு ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற உதவி பெற வேண்டுகின்ற அனைத்து நல்ல உடல்களுக்காகவும் இந்த பலியை ஒப்புக் கொடுத்து நாம் செபிப்போம். குறிப்பாக யாரெல்லாம் இந்த செபி சொல்லி கேட்டிருக்கிறீர்களோ உங்களுடைய செப தேவைகளுக்காகவும் செபிக்கிறோம். குறிப்பாக மணப்பாறை திருவாளர் ஜேம்ஸ் ஆசிரியர், திரு செலின் ஆசிரியர் உடைய குடும்ப கருத்துக்களுக்காகவும் தமது ஜெயராளர்கள் வரம் கிடைக்கவும் நல்ல வேட்பவர்களும் கிடைக்கவும் பின்னர் சிச்சாரசுடைய கருத்துக்களின்படியாகவும் அவர்கள் வேர்களுடைய கருத்துக்களின்படியாகவும் கிடைக்கிற பிள்ளைகளுக்கு புஸ்தகத்திற்காகவும் இந்த பலியை ஒப்புக் கொடுப்போம். மற்ற அனைத்து நபர்களுக்காகவும் பலி உச்சரிக்கிறோம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே உன் கையை என் தொடையின் கீழ்
என் சொந்த நாட்டிற்கு போய் என் உறவினரிடம் என் மகன் ஈசாக்கிற்கு பெண் கொள்வாய் என்றும் சொல் என்றார். அதற்கு அவர், ஒருவேளை பெண் என்னோடு இந்நாட்டிற்கு வர மறுத்துவிட்டால் தாங்கள் விட்டு வந்த அந்த நாட்டிற்கு தங்கள் மகனை கூட்டி போகலாமா என்று கேட்டார். அதற்கு ஆபிரகாம், அங்கே என் மகனை ஒரு காலம் கூட்டிக் கொண்டு போகாதே, கவனமாயிரு. என் தந்தை வீட்டினின்றும் நான் பிறந்த நாட்டினின்றும் என்னை அழைத்து வந்து என்னோடு பேசி இந்த நாட்டை உன் வழிமரபினருக்கு தருவேன் என்று ஆணையிட்டு கூறிய அந்த விண்ணுலகின் கடவுளாகிய ஆண்டவரை உனக்கு முன் தம் தூதரை அனுப்பி வைப்பார். நீ போய் அங்கே என் மகனுக்கு பெண் கொள். உன்னோடு வர அப்பெண் விரும்பாவிடில் எனக்கு நீ அளித்த வாக்குறுதியில் நின்று விடுதலை பெறுவாய். என் மகனை மட்டும் அங்கே கூட்டிக் கொண்டு போகாதே என்றார். இதற்கிடையில் பெஹர்லகாயோரோய் என்ற இடத்திலிருந்து ஈசாக்கு புறப்பட்டு நெகேபு பகுதியில் வாழ்ந்து வந்தார். மாலையில் வெளியே வயல்புறம் சென்றபோது அவர் கண்களை உயர்த்தி பார்த்தபோது ஒட்டகங்கள் வருவதை கண்டார். ரெபேக்காவும் கண்களை உயர்த்தி ஈசாக்கை பார்த்தார். உடனே அவர் ஒட்டகத்தை விட்டு இறங்கினார். அவர் அந்த வேலைக்காரரிடம், வயலில் நம்மை சந்திக்க வந்து கொண்டிருக்கும் அவர் யார் என்று கேட்டார். அவ்வேலைக்காரரும், அவர்தான் என் தலைவர் என்றார். உடனே ரெபேக்கா தம் முக்காடை எடுத்து தம்மை மூடிக்கொண்டார். அப்பொழுது அவ்வேலைக்காரர் ஈசாக்கிடம் தாம் செய்தது அனைத்தையும் பற்றி கூறினார். ஈசாக்கு தம் தாயார் சாராவின் கூடாரத்திற்குள் ரெபேக்காவை அழைத்து சென்று மணந்து கொண்டார். அவரும் ஈசாக்குக்கு மனைவியானார். அவர் ரெபேக்கா மீது அன்பு வைத்திருந்தார். இவ்வாறு தம் தாயின் மறைவுக்கு பிறகு ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பக்கம் 22 பாடல் 36. Faithfully,
ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்களுடைய என்னுடையமான உன்னதமான தெய்வீக கல்வாரி திருப்பலி எல்லாம் இறைவனுக்கும் என்னும் ஏற்றதாக படிச்சுவீங்க.
செய்யுங்கள். ஆண்டவரே, அன்பார்ந்த மறைநேர்ந்து சொல்லற்கரியான தயவுடன் கண்ணோக்கி அருளும். அதனால் நாங்கள் உமக்கு ஒப்புக்கொடுப்பதில் உமக்கு உகந்ததாகி, எங்கள் பாவங்களுக்கு கழுவாயாக அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். மேலிருந்த கல்வாரி திருப்பலியிலே மணப்பாறை திருவலர் சார்ஜ் அகல்யா குடும்பத்தினர் கொடுக்கிற பலியிலே மகள் சாய் சலீம் உடல்நலத்திற்காகவும் குடும்ப கருத்துக்களுக்காகவும் நினைத்த கதைகளுபடியாக பலி கொடுக்கின்றன உள்ள காவல்களை உச்சரிப்போம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்களிடத்தில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியுமாகும். எங்கள் கடமை மீட்புக்குரிய செயலுமாகும். சிலுவையில் உயர்த்தப்பட்ட கிறிஸ்து வியப்புக்குரிய அன்பினால் தம்மையே எங்களுக்காக கையளித்தார். குத்தி திறக்கப்பட்ட விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடச் செய்தார். இதிலிருந்து திருவையின் அருள் அடையாளங்கள் வெளிப்பட்டன. இவ்வாறு மீட்பரின் திறந்த இதயத்திலும் அனைவரும் மீட்கப் பெறவும் மீட்பளிக்கும் ஊற்றுகள் இருந்து மகிழ்ச்சியுடன் புகுந்து கொள்ளவும் இவ்வாறு எங்களுக்காக செய்தருளினார். ஆகவே புனித வானதூதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி ஆதரித்து பாடுவதாவது. ஆண்டவரே, மெய்யாகவே தூயவர், தூய்மைக்கும் புனிதத்திற்கும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நீரே ஊற்று. ஆகவே உடைய தெய்வீக தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை புனிதப்படுத்தும்படியால் பிதாவியோடு மன்றாடுகின்றோம்.
இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக திருவுடலாகவும் இரத்தமாகவும் எங்களுக்கு இவை என்றும் மாறுவனவாக. அவர் பாடுபட உலகணிந்து தம்மை கையளித்த பொழுது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள். திருமண இயேசு கிறிஸ்து வழியாக இப்பொழுது